Hello everyone, I am Gopinath from Mechtalkies. In the video, we will talk about the topic of strength of materials la multiple choice questions. Answer the answer. If you are watching the video, you subscribe to our channel, bell button, click the bell button. Then you will get a notification. Let's go to the video. So, first question is, a long thin walled circular shell closed at both the ends is subjected to an internal pressure. The ratio of hoop stress to longitudinal stress developed in the shell. So, there are two formulas. Hoop stress formula, sigma 1 equal to PD dividing by 2T. Longitudinal stress, sigma 2 equal to PD dividing by 4T. So, there are hoop stress dividing by longitudinal stress. So, sigma 1 dividing by sigma 2 equal to PD dividing by 2T into 4T dividing by PD. That is the sigma 2 pathina, sigma 1 ku keela irukku laya so ipdi keela irukumbod pathina andha sigma 1 ku idoda thalaikiliye nama perukla eludikalam so apdi pathina ellame cancel aayirum sigma 1 by sigma 2 equal to 2 appdi solittu varum so nama kuduthirukra option la 2 appdi ingiradhu pathina c option a irukku adanal c ya vandha nama click pannikalam so ipa adutha problem pathina ratio of moment of inertia of a circular body its x axis to that about y axis is அப்படினு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க அதாவது இப்ப moment of inertia for circular body அப்படினா ixx iyy ரெண்டுமே பாத்தீங்கன்னா pi d power 4 divided by 64 தான் சோ இப்ப moment of inertia of xx axis pi d power 4 divided by 64 moment of inertia about yy axis pi d power 4 divided by 64 ரெண்டுக்கு ரேஷியோ எடுத்தீங்கன்னா 1 தான் நமக்கு ஆன்சர் சோ நமக்கு கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல b வந்து அதுக்கு சரியான ஆன்சரா இருக்கு சோ இப்ப அடுத்த ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா if two equal forces of magnitude P act at an angle theta, their resultant will be available. So, if parallelogram law, so R equal to root of P square plus Q square plus 2PQ cos theta. The theta alpha on the theta. So, P equal to Q. So, two forces are magnitude P. So, R equal to P square plus cube bala na P in potogram. So P square plus 2P into cube bala P potna 2P into P cos theta and get it. So in the P square plus P square 2P square in the 2P into P on the 2P square. So in the 2P square and a common at 1 plus cos theta and get it. So in the 2P square la root at thing root 2P in get it. In the 1 plus cos theta 2 cos square theta by 2 and அப்போ இங்க ஒரு root 2 கிடைக்கும் cos square theta by 2 cos theta by 2 னு எடுத்துக்கலாம் சோ அப்ப root 2 into root 2 வந்து 2 னு கிடைக்கும் p வந்து அப்படியே எடுத்துக்கலாம் cos theta by 2 வரும் சோ நமக்கு கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல d வந்து அதுக்கு சரியான ஆப்ஷனா இருக்கு 2p cos theta by 2 அப்படிங்கறது சோ இப்ப அடுத்த ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா moment of inertia of base 80 mm and height 10 mm about its centroidal axis அப்படினு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சோ moment of inertia of rectangular section பாத்தீங்கன்னா BD cube dividing by 12 அப்படிங்கிறது IXX க்கு வரும் DB cube dividing by 12 அப்படிங்கிறது IYY க்கு வரும் சோ இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க IXX கேட்டிருக்காங்க அப்ப IXX equal to 80 into 10 to the power of 3 dividing by 12 சரியா சோ நீங்க சால்வ் பண்ணீங்க அப்படினா 6666.66 mm power 4 சோ அப்ப நம்ம கொடுத்திருக்கிற ஆப்ஷன் A வந்து அதுக்கு சரியான ஆன்சரா இருக்கு சோ இப்போ அடுத்த ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா The strain energy stored in a body of volume V and is subjected to a gradual applied load with includes sigma is given by so gradually applied load suddenly applied load rendukume pathina ore strain energy formula da. So idula pathina stored energy ki F square into V dividing by 2A appdi solittu adoda general formula F abdingiradhu adoda stress so f க்கு பதிலா நீங்க சிக்மா கொடுத்திருக்காங்க அதனால சிக்மா சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன் சிக்மா ஸ்கொயர் இன்டு v டிவைடிங் பை 2e அப்படிங்கிறது ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஃபார் கிராஜுவலி அப்ளைட் லோடு சோ இப்போ நம்ம கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா v இன்டு சிக்மா ஸ்கொயர் டிவைடிங் பை 2e அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர் இல்லையா சோ அப்போ வந்து ஆப்ஷன் d வந்து அதுக்கு சரியான ஆன்சர் இப்போ ஆறாவது क्वेश्चन பாத்தீங்கன்னா இஃப் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இன் ஏ பிளேன் ஸ்ட்ரெஸ் ப்ராப்ளம் ஆர் சிக்மா 1 equal to 100 MPa அண்ட் சிக்மா 2 equal to 40 MPa then magnitude of the maximum shear stress will be அப்படினு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க so principal plane principal stress ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு formula tau max maximum shear stress க்கு sigma 1 minus sigma 2 dividing by 2 அப்படிங்கறத அதோட formula so sigma 1 sigma 2 எல்லாமே கொடுத்திருக்காங்க so இப்போ நீங்க எல்லாமே சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா tau max வந்து 60 dividing by 2 னு வரும் அப்போ 30 MPa வந்து அதோட வேல்யூவா வருது so நமக்கு கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல ஆப்ஷன் C வந்து அதுக்கு சரியான
answer agarud. So adutha problem pathina find the value of maximum and minimum principal stresses for following figure. In the figure la ungalku maximum minimum principal stress vandu nama calculate panom. So idu vandu oru square block, idhula vandu 60 MPa abingiradhu tensile stress x axis la irukku, appo sigma x nu eduthukalam. 50 MPa pathina compressive stress y axis la nama eduthukalam, appo adu vandu sigma y. Shear stress pathina 100 MPa nu kuduthirukanga. So ipo formula enna appadina sigma max comma sigma minimum equal to sigma x plus sigma y dividing by 2 plus or minus root of sigma x plus sigma y dividing by 2 whole square plus tau square அப்படிங்கறது அது ஒரு ஃபார்முலா. Sigma x plus லையும் sigma y minus லையும் எடுத்துக்கறோம். ஏன் அப்படினா sigma x வந்து டென்சைல் ஸ்ட்ரெஸ், sigma y ங்கிறது கம்ப்ரசிவ் ஸ்ட்ரெஸ். சோ இருக்குற வேல்யூ எல்லாமே நீங்க சப்ஸ்டிட் பண்ணீங்கனா sigma max வந்து minus 5 plus root of 25 plus 10,000 எடுத்துக்கணும். ஸோ வந்து பிளஸ் ஆர் மைனஸ்னு இருக்கு இல்லையா, மேக்ஸிமம் வந்து பிளஸ்னும் மினிமம் வந்து மைனஸ்லையும் எடுத்துக்கணும், அதான் அதோட ஃபார்முலா. ஸோ இப்போ சிக்மா மேக்ஸ் கமா சிக்மா மினிமம் பார்த்தீங்கன்னா 105.95 அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நம்ம கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் ஆப்ஷன் சி வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் மூமெண்ட் எம் அண்ட் டார்க் டி இஸ் அப்ளைட் ஆன் இயர் சர்க்குலர் சாலிட் ஷாப் இஃப் த மேக்ஸிமம் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ் தென் எம் இஸ் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ பெண்டிங் ஸ்ட்ரெஸ்ல சிக்மாவோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் இன்ட்டு ஒய் டிவிடிங் பை ஐ. ஸோ ஒய் வந்து அதாவது இங்கே வந்து மேக்ஸிமம் பெண்டிங் ஸ்ட்ரெஸ்ல ஒய் வந்து மேக்ஸிமமாக இருக்கும். ஒய் மேக்ஸிமமாக இருக்கும்னா டி பை டூ வந்து அதோட டிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ இப்போ ஐஎக்ஸ்எக்ஸ் உண்டான ஃபார்முலா பை டி பவர் ஃபோர் டிவிடிங் பை 64 அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ அந்த வேல்யூ எல்லாமே நீங்கள் சப்ஸ்ட் பண்ணீங்கன்னா சிக்மா பி மேக்ஸ் அது வந்து 32m டிவிடிங் பை பை டி கியூப் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இன்னொரு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இன் டர்ம்ஸ் ஆஃப் டவு மேக்ஸில் அதாவது மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ் இங்கே கொடுத்துருக்காங்களா. ஸோ இப்போ டவு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இன் டர்ம்ஸ் ஆஃப் டீல வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்போ டவு மேக்ஸ் ஈக்குவல் டு 16T டிவைடிங் பை பை டி கியூப் அப்படிங்கிறது இந்த ரிலேஷனில் எடுத்துக்கிறோம், டார்கோட ரிலேஷனில் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இன்னும் இந்த கண்டிஷன் என்ன, மேக்ஸிமம் பெண்டிங் ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ். ஸோ சிக்மா பியும் சிக்மா பி மேக்ஸையும் டவு மேக்ஸையும் நம்ம ஈக்குவல் பண்ணுறோம். அப்போ 32m டிவைடிங் பை பை டி கியூப் ஈக்குவல் டு 16T டிவைடிங் பை பை டி கியூப். ஸோ எல்லாமே கேன்சல் ஆயிரும், எம் ஈக்குவல் டு டி பை டூ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரும். ஸோ இங்கே நமக்கு ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஆன்சராக இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏவை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா த மேக்ஸிமம் ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்ட் இன் யர் பாடி டியூ டு சடன்லி அப்ளைடு லோட் இஸ் டேஷ் த ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு வென் த சேம் லோட் இஸ் அப்ளைடு கிராஜுவலி. ஸோ கிராஜுவலி அப்ளைடு லோடுக்கும் சடன்லி அப்ளைடு லோடுக்கும் எப்படி விகிதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் கிராஜுவலி அப்ளை லோடு பார்த்தீங்கன்னா இனிஷியல் லோடு ஜீரோவாக இருக்கும், கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்போ ஃபைனல் லோடு பார்த்தீங்கன்னா பின் எடுத்துக்கலாம். ஸோ சிக்மா ஜி ஈக்குவல் டு பி பை ஏ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ ஜென்ரல் ஃபார்முலா இந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, ஆனால் சடன்லி அப்ளை லோடில் பார்த்தீங்கன்னா இனிஷியல் லோடு சடனாக இருக்கிறனால அது ஒரு குறிப்பிட்ட லோடு இருக்கும், அதே மாதிரி ஃபைனல் லோடும் பியாக இருக்குது. ஸோ வந்து டோட்டல் லோடு பார்த்தீங்கன்னா 2P. ஸோ இப்போ சிக்மா எஸ் ஈக்குவல் டு 2P டிவைடிங் பை ஏ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ சிக்மா எஸ் ஈக்குவல் டு 2 இன்ட்டு சிக்மா ஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கிராஜுவலி அப்ளைலோட விட 2 times கிடைக்குது. அப்போ வந்து ஆப்ஷன் ஏ வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா த மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ் பை மோர் சர்க்கிள் மெத்தட் இஸ் ஈக்குவலி டு த டேஷ் ஆஃப் த மோர் சர்க்கிள். ஸோ மோர் சர்க்கிளில் மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை மோர் சர்க்கிள் ஸோ ஏபிசி அப்படிங்கிற பாயிண்ட் குறிச்சிருக்காங்க. ஸோ ஏபி பார்த்தீங்கன்னா சிக்மா 1ம் ஏசி பார்த்தீங்கன்னா சிக்மா 2ம் எடுத்துக்கிறாங்க. அப்போ பிசி பார்த்தீங்கன்னா அதோட டயாமீட்டர் வந்து சிக்மா 1 மைனஸ் சிக்மா 2. சிக்மா 1லேருந்து சிக்மா 2வை நம்ம மைனஸ் பண்ணோம்னா பிசியோட வேல்யூ கிடைக்கும், அதுதான் அந்த மோர் சர்க்கிளோட டயாமீட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா டவு மேக்ஸ் வந்து சிக்மா 1 மைனஸ் சிக்மா 2 டிவைடிங் பை 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் டிவைடிங் பை 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா. ஸோ டவு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரேடியஸாக வரும். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா த மேக்ஸிமம் எனர்ஜி அப்சார்ப்டு பை த மெட்டீரியல் வித்தின் த எலாஸ்டிக் லிமிட் இஸ் கால்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டோர்டு எனர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப் ஸ்கொயர் இன்ட்டு வி டிவிடிங் பை 2A அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். இதே வந்து மேக்ஸிமம் எனர்ஜி ஸ்டோர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ரெசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் வந்து ரெசிலியன்ஸ். ஸோ ஆப்ஷன் பி வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயின் எனர்ஜி பர் யூனிட் வால்யூம் இஸ் கால்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்ட்ரெயின் எனர்ஜி பார்த்தீங்கன்னா யூ ஈக்குவல் டு எஃப் ஸ்கொயர் இன்ட்டு வி டிவிடிங் பை 2A அப்படிங்கிற அதோட ஃபார்முலா. ஸோ இ யூ ஈக்குவல் டு எம்ஓஆர் இன்ட்டு வி அப்படிங்கிறது இன்னொரு ஈக்குவேஷன். இந்த எம்ஓஆர் அப்படிங்கிறது மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி. ஸோ மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி ஈக்குவல் டு கேபிட்டல் யூ டிவிடிங் பை கேபிட்டல் வி. ஸோ இப்போது
per unit volume க்கு எவ்வளவு எனர்ஜி ஸ்டோர் ஆகுது அப்படிங்கிறது மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி. ஸோ அதான் வந்து எனர்ஜி ஸ்ட்ரெயின் எனர்ஜி பர் யூனிட் வால்யூம் இஸ் கால்டஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எ 6 mm டயாமீட்டர் மெட்டீரியல் ஹேவிங் எ பாய்சன் ரேஷியோ ஆஃப் 0.3 இஃப் த லீனியர் ஸ்ட்ரெயின் இஸ் 0.8 இன் த வேல்யூ ஆஃப் கான்ட்ராக்ஷன் இன் டயாமீட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாய்சன் ரேஷியோ 1/m ஈக்குவல் டு லேட்ரல் ஸ்ட்ரெயின் டிவைடிங் பை லீனியர் ஸ்ட்ரெயின். ஸோ லேட்ரல் ஸ்ட்ரெயின் இந்த இடத்துல டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க, அதனால டயாமீட்டரை பற்றி நம்ம எடுத்துக்கணும். ஸோ டெல்டா டி பை டி அப்படிங்கிறது லேட்ரல் ஸ்ட்ரெயின். சப்போஸ் திக்னஸும் இல்லை பிரெத்தோ கொடுத்துருந்தாங்கன்னா அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இப்போது 0.3 × 0.8 ஈக்குவல் டு டெல்டா டி பை 6 வரும். இந்த 6 அதோட பெருக்கினீங்கன்னா டெல்டா டியோட வேல்யூ 1.44 mm கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு ஆப்ஷன் டி வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, த ரேஷியோ ஆஃப் பல்க் மாடுலஸ் டு மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி ஃபார் ஏ பாய்சன் ரேஷியோ ஆஃப் 0.25 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அதில் இ ஈக்குவல் டு 3k × 1 − 2/m அப்படிங்கிற ஈக்குவேஷன் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இ பை கே ஈக்குவல் டு 3 × 1 − 2 × 0.25 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 1/m ஓட வேல்யூ பாய்சன் ரேஷியோட வேல்யூ 0.25 கொடுத்துருக்காங்க, நான் அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன். இப்போ இ பை கே ஓட வேல்யூ 3 இந்த ஃபுல்லாக அப்படியே இது பண்ணீங்க சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 0.5 கிடைக்கும். இப்போ இ பை கே ஓட வேல்யூ 1.5. ஸோ டி அப்படிங்கிறதா, ஸோ டி ஈக்குவல் டு 1.5 அப்படிங்கிற வேல்யூ தான் அதுக்கு சரியான ஆன்சர். அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இஃப் த மெட்டீரியல் ஹேடிய மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டி ஆஃப் 21 × 10⁶ Nm² அண்ட் ஏ மாடுலஸ் ஆஃப் ரிஜிடிட்டி ஆஃப் 8 × 10⁶ Nm² இந்த வேல்யூ ஆஃப் பாய்சன் ரேஷியோ கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு ரிலேஷன் இ ஈக்குவல் டு 2n × 1 + 1/m. இந்த ரிலேஷனில் இ பை 2n − 1 ஈக்குவல் டு 1/m அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஒன் பாய்சன் ரேஷியோ கேட்டிருக்காங்க, அதனால் 1/m தனியாக வச்சுக்கிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் லெஃப்ட் சைடு கொண்டு போயிடுறேன். ஸோ இயோட வேல்யூ 21 × 10⁶ 2 × n வேல்யூ 8 × 10⁶. ஸோ நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா 1.3 வேல்யூ கிடைக்குது. −1 ஈக்குவல் டு 0.3. பாய்சன் ரேஷியோட வேல்யூ எப்பவுமே 0.2 × 0.3 வரைக்கும் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம 0.3 வர தான் நமக்கு சரியான ஆன்சராக வரும். ஸோ ஆப்ஷன் டி வந்து அதுக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஏ மெட்டல் பைப் ஆஃப் 1 m டயாமீட்டர் கண்டெய்ன்ஸ் ஏ ஃப்ளூயிட் ஹேவிங் ஏ ப்ரெஷர் ஆஃப் 100 Nm². இஃப் த பர்மிசிபிள் டென்சைல் ஸ்ட்ரெஸ் இன் ஏ மெட்டல் இஸ் 2 kN/m². இந்த திக்னஸ் ஆஃப் த மெட்டல் ரெக்யர்டு ஃபார் மேக்கிங் த பைப் உட் பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இது வந்து தின் சிலிண்டரில் வரையா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹூப் ஸ்ட்ரெஸ்ஸு லாங்கிடியூடல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ரெண்டு ஃபார்முலா இருக்குது. ஹூப் ஸ்ட்ரெஸ் வந்து PD/2T, லாங்கிடியூடலுக்கு PD/4T. ஸோ வந்து டென்சைல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஹூப் ஸ்ட்ரெஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா σ1 = PD/2T அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா. ஸோ பியோட வேல்யூ 100 Nm², டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 1 m. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 வேல்யூ அப்படியே எடுக்கலாம். ஸோ டி பார்த்தீங்கன்னா 2 × 10³ எழுதிக்கணும். ஸோ 2 kN/m² கொடுத்துருக்காங்க, அதனால் 2 × 10³ அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.025 mm வருது. ஸோ அதை வந்து mm நம்ம கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா 1000 நம்ம பெருக்கணும். அப்படி பெருக்கினீங்க அப்படின்னா T = 25 mm அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ஆப்ஷன் டி வந்து 25 mm கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, ஃபைண்ட் த டோட்டல் ஸ்ட்ரெயின் இன் எக்ஸ் டைரக்ஷன் இஃப் த யங்ஸ் மாடுலஸ் அண்ட் பாய்சன் ரேஷியோ இஸ் 2 × 10⁵ Nm² −0.3 ரெஸ்பெக்டிவ்லி. ஸோ யங்ஸ் மாடுலஸ் வந்து 2 × 10⁵, பாய்சன் ரேஷியோ வந்து 0.3. ஸோ இதில் வந்து டோட்டல் ஸ்ட்ரெயின் இன் எக்ஸ் டைரக்ஷனில் σ1/E − μ × σ2/E அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ மியூங்கிறது பாய்சன் ரேஷியோவை சொல்லியிருக்காங்க. ஸோ σ1 வேல்யூ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸில் இருக்கிறது, σ2 பார்த்தீங்கன்னா ஒய் ஆக்சிஸில் இருக்கிறது. ஸோ σ1 வேல்யூ 30 × 10⁶, அதை வந்து சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். இயோட வேல்யூ 2 × 10⁵, மியூவோட வேல்யூ 0.3, σ2 பார்த்தீங்கன்னா 20 × 10⁶, இயோட வேல்யூ 2 × 10⁵. ஸோ இ டோட்டல் பார்த்தீங்கன்னா 150 − 0.3 × 100 கிடைக்கும். ஸோ இ டோட்டல் அதாவது ஸ்ட்ரெயின் டோட்டல் பார்த்தீங்கன்னா 120, அதுதான் வந்து ஆன்சர். ஸோ இங்கே வந்து நமக்கு கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் ஆப்ஷன் சி வந்து 120 இருக்குது. ஸோ இதுக்கு வந்து யூனிட் கிடையாது ஸ்ட்ரெயினுக்கு, அதனால் சி வந்து 120 அப்படின்னு சொல்லிட்டு
கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அடுத்த ப்ராப்ளம் வந்து வென் ஏ மெம்பர் இஸ் சப்ஜெக்டட் டு ஏ சிம்பிள் ஷியர் ஸ்ட்ரெஸ் ஆஃப் 20 MPa அட் என் ஆங்கிள் ஆஃப் 45 degrees நார்மல் ஸ்ட்ரெஸ் இஸ் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான ஃபார்ம்லாம் என்ன ஆப்ளிக்யூட் பிளேனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்மா என் ஈக்குவல் டு டவ் இன்ட்டு சைன் டூ தீட்டா அப்படிங்கிறது அதோட ஃபார்ம்லா. ஸோ தீட்டாவுக்கு பதிலாக 45 degrees சப்ஸ்டிட் பண்ணுறோம். சியர் ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா 20 MPa கொடுத்துருக்காங்க. ஸோ 20 இன்ட்டு சைன் 2 இன்ட்டு 45 சைன் 90 வந்து 1, சிக்மா என் ஈக்குவல் டு 20. ஸோ இப்போது சிக்மா நார்மல் பார்த்தீங்கன்னா 20 MPa அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி வந்து நமக்கு சரியான ஆன்சர். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா த வேல்யூ ஆஃப் மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா வில் பி இஃப் த டயாமீட்டர் இஸ் 4 mm. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம் சர்க்குலர் செக்ஷனுக்கு மூமெண்ட் ஆஃப் இனர்ஷியா π/4/64. ஸோ அதில் 4 நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா 12.56 அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ IXX பார்த்தீங்கன்னா 12.56 IXX ஈக்குவல் டு IYY அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். IXX ஈக்குவல் டு IYY இதுலனா சர்க்குலர் செக்ஷனில். ஸோ இப்போது 12.56 ஆப்ஷன் பி வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் த ஃபிகர் த வேல்யூ ஆஃப் டவு மேக்ஸ் ஈக்குவல் டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டவு மேக்ஸ் அப்படிங்கிறது சியர் ஸ்ட்ரெஸ் மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ்ஸா. ஸோ மேக்ஸிமம் சியர் ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிக்மா எக்ஸ் வந்து 60 MPa, சிக்மா ஒய் பார்த்தீங்கன்னா -50 MPa, டவு பார்த்தீங்கன்னா 100 MPa. ஸோ டவு மேக்ஸுக்கு உண்டான ஃபார்முலா 1/2 இன்ட்டு ரூட் ஆஃப் சிக்மா எக்ஸ் மைனஸ் சிக்மா ஒய் ஹோல் ஸ்கொயர் பிளஸ் 4 டவு ஸ்கொயர் அப்படிங்கிறது அதோட ஃபார்முலா. ஸோ எல்லா வேலையும் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா டவு மேக்ஸ் ஈக்குவல் டு 1/2 இன்ட்டு 200 வரும். ஸோ டவு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா 100 MPa அப்படிங்கிறது அதோட ஆன்சர். ஸோ வந்து நமக்கு கொடுத்துருக்குற ஆப்ஷனில் ஆப்ஷன் டி வந்து அதுக்கு சரியான ஆன்சர்.